டாபர்மேன் சொன்னாலே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அதனுடைய லாயல்ட்டியும் அது ஓனர்ஸை எப்படி பத்திரமா வச்சுக்கும் அப்படிங்கிறது தான். டாபர்மேன் ஒரு மீடியம் சைஸ் டாக் பிரீட். இதுக்கு மஸ்குலரான பாடி இருக்கும். இதுக்கு லாங் லெக்ஸ், ஸ்ட்ராங்கான ஜாஸ் இருக்கும். இந்த டாக் ஒரு பவர் ஹவுஸ் மாதிரி ஸ்லீக்காகவும் எப்போவுமே ரெடி ஃபார் ஆக்ஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். டாபர்மேன் பிரேவான டாக். World War Iலையும் 2லையும் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. 1500 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே இந்த டாக் ஹியூமன்ஸ் கூட இருந்துகிட்ருக்கு. இதனுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் இன்டெலிஜென்ஸ்க்காக மிலிட்ரியிலையும் இதை நிறைய வச்சுருந்தாங்க. இந்த டாக் ஓனர்ஸ் கிட்ட லாயலாகவும் டிவோட்டடாகவும் இருக்கும். என்னதான் பார்க்குறக்கு இது ஃபியர்ஸான கார்டிங் டாகாக இருந்தாலுமே இதை ட்ரைனிங் பண்ணால் நல்ல ஃப்ரெண்ட்லி டாகாகவும் இருக்கும். 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இது இருக்குது. மோஸ்ட்லி ரஸ்ட் கலர் எல்லா டாபர்மேன்லேயும் இருக்கும். எந்தெந்த காம்பினேஷன்ஸில் வரும்னு பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ரஸ்ட், ப்ளூ அண்ட் ரஸ்ட், ஃபான் அண்ட் ரஸ்ட் அண்ட் ரெட் அண்ட் ரஸ்ட் கலரில் காம்பினேஷன்ஸில் வரும். ஜெனட்டிக் டிஸார்டர் இருக்கனால இந்த டாக்கு ரெகுலர் செக்கப் ரொம்பவுமே முக்கியம். இது 10 to 13 இயர்ஸ் வரைக்கும் உயிர் வாழும்.